Hi friends, welcome to VEL'S channel. நம்மளோட VEL'S channel LED TV, laptop, computer sales service ஆஃபர்ஸ்லாம் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸில் கிட்டத்தட்ட ஆன்லைன்லேயே போனீங்கனாலும் நீங்கள் வாங்க முடியாத ப்ரைஸுக்கு தான் நம்ம நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பொறுத்தவரை LED TV மட்டும் இல்லாமல் LED TV, கம்ப்யூட்டர், லேப்டாப்பு ப்ளஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர், 5 ஹோம் தியேட்டர், ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கோம். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ப்ராடக்ட் தான். ஒரு விஜயலக்ஷ்மி வெட் கிரைண்டர். பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தெரியும் விஜயலக்ஷ்மி ஆக்சுவலாக இது வந்து கோயம்புத்தூரோட ஒரு பிராண்டு. மேக் இன் இந்தியா ஒரு ப்ராடக்ட் தான், இந்தியாவில் தயார் பண்ணிக்கிற ஒரு ஸ்பெஷலைஸ்டு ப்ராடக்ட். இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிக்சி, குக்கர், ரைஸ் குக்கர்லேயே வந்து எலக்ட்ரிக்கல் ரைஸ் குக்கர், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸு ஒரு மேனுஃபேக்சரர் இந்த விஜயலக்ஷ்மி குரூப் ஆஃப் கம்பெனிஸு. இந்த ஒரு ப்ராடக்டோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6,945. இது நீங்கள் ஆன்லைன்லேயே இந்த மாடல் அடிச்சிங்கன்னா தெரியும். விஜயலக்ஷ்மியில் வந்து இதோட மாடல் வந்து முத்ரா ப்ளஸ். ஆக்சுவலாக இதோட கெப்பாசிட்டி வந்து 2 லிட்டர்ஸு. நீங்கள் ஆன்லைனில் அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லா பிளாட்ஃபார்ம்லேயும் இந்த ஒரு ப்ராடக்ட் சேல் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 4,500 அந்த ரேஞ்செலாம் கொடுத்துட்ருக்காங்க. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் பட் வியூவர்ஸுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக இதை கிட்டத்தட்ட ஒரு 2,999 ஒரு 2,999 ரூபாய்க்கு கொடுக்குறோம். பட் உண்மையிலே ஒரு சூப்பரான மாடல்ஸ். பட் இது வாரண்ட்டி சப்போர்ட் எல்லாமே கோயம்புத்தூர் வந்து கம்பெனி சப்போர்ட்டே இருக்குது. சப்போஸ் இதுக்கு எது ப்ராப்ளம்னா நீங்கள் டேரெக்டாக உங்கள் டோல் ஃப்ரீயில் கால் பண்ணால் நேரடியாக உங்கள் வீட்டுக்கே வந்து பார்க்குற மாதிரி செட்டப்ஸ் உங்கள் விஜயலக்ஷ்மி கிரைண்டில் வச்சுருக்காங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் வித் பில்லோடு தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 3,000க்கு ரொம்பவே ஒர்த்துலான ப்ராடக்ட் தான். கண்டிப்பாக நீங்கள் மார்க்கெட்டில் போய் நீங்கள் நார்மல் ஷோரூமில் போய் வாங்கினாலுமே கிட்டத்தட்ட 4,500 அந்த ரேஞ்சு வரும். ஒரு 3,000 அப்படின்றது உண்மையிலேயே ஒரு சூப்பரான ப்ரைஸ் தான். கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. நிறையா இல்லை. இப்போ நிறையா இருந்தாலும் அடுத்தது புக் பண்ணிடுங்க. அதனால் வீடியோ பார்க்குறவங்க இமீடியட்டாக புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலே கீழே ஃபஸ்ட் புக்கிங் கொடுத்துருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருங்க. அவங்க டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா பேமெண்ட் பண்ணுறது, டிரான்ஸ்போர்ட்டிங் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஒரு ப்ராடக்ட்டை இமீடியட்டாக புக் பண்ணி ரொம்ப கம்மியான பிரச்சனை என்ஜாய் பண்ணுங்கள். இது மாதிரி வித்தியாசமான ப்ராடக்ட் தொடர்ந்து நம்ம சேனலில் வரப்போகுது. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாரும் எலக்ட்ரானிக்ஸ் வித் ஹோம் அப்ளையன்ஸ் குட்ஸ் வாங்கினா நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான விலைக்கு குவாலிட்டியான பொருட்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.